இந்த வாரம் கனடால ஃபேமிலி டேயை முன்னிட்டு 4 நாளைக்கு ஸ்கூல் எல்லாம் லீவ் விட்டாங்க. நல்லா ஜாலியா என்ஜாய் பண்ணலான்னு பார்த்தா கூடவே ஒரு வெதர் அலர்ட்டும் வந்துருச்சு. என்னவா இருக்கும் எனக்கு என்ன தெரியும் கேளுடா. ஸ்னோ ஸ்டார்ம் வரப்போறதுனால 30 சென்டிமீட்டருக்கு மேல பனிப்பொழிவு இருக்கும். அதனால இன்னொரு நாள் லீவு எக்ஸ்ட்ராவா தரோம், எல்லாரும் வீட்ல பத்திரமா இருங்கன்னு சொல்லிட்டாங்க. ஐயோ அலாட்டாய்க்கடா அலாட்டாய்க்க. 4 நாளா ஜன்னல் வழியாவே பாத்துட்டு இருந்தது போறோம். ஊரோட நிலவரம் எப்படிதான் இருக்குன்னு வெளியில போய் பார்க்கலாமே நாங்களும் நகர்வலத்துக்கு கிளம்பிட்டோம். நல்ல வைபான ஊரியா, ஏன்னா நாங்கெல்லாம் ஊர்ல வீடு வச்சு வீடுக்குள்ள ஃப்ரிட்ஜ் வச்சிருப்போம். இங்க என்ன ஒரு ஃப்ரிட்ஜ் வச்சு ஃப்ரிட்ஜுக்குள்ள ஊரே வச்சிருக்கீங்க. ஃப்ரிட்ஜ் மாதிரி இருந்தா கூட பரவாயில்லையே, இந்த ஊர் ஃப்ரீசர் மாதிரி இல்ல இருக்கு. அபார்ட்மெண்ட் அண்ட் காண்டோல இருக்கிறவங்க எல்லாம் ஸ்னோ எந்த அளவுக்கு கொட்டுதுன்னு ஜன்னல் வழியா வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாங்க. ஆனா அவங்களுக்கு வேற எந்த வேலையும் கிடையாது. நம்ம என்ன வேலையா செய்ய போறோம், சும்மா பார்க்க போறோம். இருக்கட்டும், அதுக்கு நம்மளுக்கு என்ன சம்பந்தம். ஆனா இண்டிவிஜுவல் ஹவுஸ்ல இருக்கிறவங்க எல்லாம் நிஜமாவே பாவம் தான். விட்டு லீவ் எல்லாம் இப்படி வீணா போகுதேன்னு ஒரு பக்கம் வருத்தமா இருந்தது. சரி நம்ம வெளியில போகலன்னா என்ன, ஃபேமிலி டேக்கு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இன்வைட் பண்ணிடலாமேன்னு ஒரு சின்ன கெட் டுகெதர் மாதிரி அரேஞ்ச் பண்ணி எல்லா ஃப்ரெண்ட்ஸையும் இன்வைட் பண்ணியாச்சு. அதனால சமையல்லாம் தடபுடலாம் நடந்துட்டு இருக்கு. எப்ப பார்ட்டி அண்ட் கெட் டுகெதர்னு பிளான் பண்ணாலும் பிரியாணி தானே செய்யறோம். இந்த தடவை வித்தியாசமா ஏதாவது ட்ரை பண்ணலாமேன்னு சீரக சம்பா அரிசியில நெய் சோறு பண்ணிருக்கேன். இதுக்கு சூப்பரான காம்பினேஷனா இருக்கட்டும்னு நான்வெஜ் சாப்பிட்றவங்களுக்கு மட்டன் கிரேவியும், வெஜ் சாப்பிட்றவங்களுக்கு மஷ்ரூம் கிரேவியும் ரெடி பண்ணியாச்சு. இது கூடவே சாதம், ரசம், முட்டை சுக்கா, உருளைக்கிழங்கு மசியல், டெசர்ட்டுக்காக கோதுமை ரவையில ஒரு ஸ்வீட்டும் ரெடி பண்ணியாச்சு. லாஸ்ட் மினிட்ல எல்லாத்தையும் பிளான் பண்ணியிருந்தாலும் நியரஸ்டா இருக்கக்கூடிய கடையில கிடைச்சது, வீட்ல இருந்ததுன்னு எல்லாத்தையும் வச்சு ஒரு வழியா சமையல டக்குன்னு ரெடி பண்ணியாச்சு. ஊரே கடுமையான குளிர்ல அல்லோகலப்பட்டு இருக்கும் போது எப்படியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட இந்த ஃபேமிலி டேவை நல்லாவே என்ஜாய் பண்ணோம். இந்த ரணகலத்திலயும் உனக்கு ஒரு கிளுகிழப்பு கேக்குது இல்ல?